ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மிஷின் பார்க்க வந்தோம். இந்த மிஷின் பாருங்கள், ஃபுல்லாக வைப்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. வைப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் முன்னாடி நகர்ந்து வருது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம பார்த்தோம். பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகவே இல்லை. பார்த்தீங்களா, புஷ் பண்ணாலே உள்ளே போயிடும். சுத்தமாகவே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சுத்தமாக போயிடுச்சு. ஆயில் ஃபுல் லீக் ஆயிடுச்சு. புது சஸ்பென்ஷன் ஃபுல்லாக மாற்றிட்டோம். இங்கேயும் மாற்றியாச்சு, இந்த பக்ஸையும் மாற்றிட்டோம். ரீஃபிக்ஸ் பண்ணணும். ரீஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரன் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். ரன் பண்ணி உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். உங்களுக்கு எதாவது சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபைனலாக சஸ்பென்ஷன்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அவுட்புட்டு பாருங்கள், நல்லா ஓடிட்டுருக்கு. இப்போ சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாகவும் இருக்குது. ரன்னிங்கில் ஸ்பீடு கூட ஆகுது, கொஞ்சம் கூட வைப்ரேஷனே கிடையாது. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏதாவது சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.